Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம ஒரு இண்டிவிஜுவல் ஒரு புது வீடு வந்து பார்க்க போறோம். இது எங்க இருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா மாங்காடுல இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பில்டிங்கோட ஃப்ரண்ட் ரோட் பாத்தீங்கன்னா 16 அடி ரோடு இது. வெஸ்ட் ஃபேசிங்ல இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இதுல வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்ல கேட் நல்ல பெரிய கேட் கொடுத்திருக்காங்க. நீங்க இதுல பார்க்கிங் ஓடுற 2 வீலர் விட்டுக்கலாம். பட் கார் பார்க்கிங் ஆப்ஷன்ஸ் இல்ல இதுல. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு உள்ள போறதுலயே ஒரு நல்ல ஒரு மெட்டல் கேட் கொடுத்திருக்காங்க சேஃப்டி பர்பஸ்க்கு. இது உள்ள டைல்ஸ்லாம் நல்லா பண்ணிருக்காங்க. டைல்ஸ், வுட் வொர்க், ஃபால் சீலிங் சூப்பரா பண்ணிருக்காங்க. உங்களுக்கு பாத்தீங்கனாலே பிடிக்கும். அந்த மாதிரி நீட்டா பண்ணிருக்காங்க. பட்ஜெட் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. ஒரு 40 lakhs தான் இது. பாருங்க எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க. நமக்கு அந்த டிவி ஸ்டாண்ட் எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க. ஃபால் சீலிங் நல்லா இருக்குது. நல்ல வென்டிலேஷன் நல்லா இருக்குது இது. இது டபுள் பெட்ரூம் ஒன்லி கிரவுண்ட் ஃப்ளோர்ல 640 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டிருக்காங்க இது. ரெண்டு பெட்ரூம்லயே அட்டாச் டாய்லெட் வருது. இது ஒரு பெட்ரூம்ல நம்ம பார்க்குறோம். பாத்ரூம் அட்டாச்ட் வருது. பாருங்க இது ஒரு இந்தியன் பேஸ்ட் டாய்லெட்ல கட்டிருக்காங்க. மேல லாஃப்ட் எல்லாமே இருக்குது ஆப்ஷன்ஸ். இது அப்படி நம்ம ஹாலுக்கு வந்துனா இன்னொரு பெட்ரூம் இருக்கு. இப்போ கிச்சனுக்கு போறோம். கிச்சன்லயே வந்து பாத்தீங்கன்னா டைல்ஸ் வொர்க் பண்ணிருக்காங்க. பேக் சைடுல வந்து உங்களுக்கு வந்து புறவாசல் போற மாதிரி வந்து உங்களுக்கு டோர் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கேட் இருக்கு. பின்னாடி வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. அதுல நீங்க துணி கிணி ஏதாவது காய போடனா கூட நம்ம காய போட்டுக்கலாம். வேற ஏதாவது பொருள் இன்னும் வைக்கணும் கூட வச்சுக்கலாம் இதுல. இப்போ நம்ம அதுல இருந்து நம்ம அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு பெட்ரூம்க்கு நம்ம உள்ள வர்றோம். புது வீடு நல்ல சின்ன பட்ஜெட்ல யாருக்குனாலும் தேவைப்பட்டனா கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. இது நம்ம பாத்தீங்கன்னா இந்த லொகேஷன்ல இருக்குன ரிச் ஸ்கூலுக்கு நியர்பை வருது இந்த ப்ராப்பர்ட்டி. இது இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். இன்னொரு பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல வந்து வுட் வொர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. அது உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டோட இருக்குது. ஸோ 2 பெட்ரூம் ரெண்டுமே அட்டாச் டாய்லெட் தான். ஸோ இதை பற்றி டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட் விசிட் உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வேறு ஏதாவது லொக்கேஷனில் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவரை என்னோட சேனலில் பார்த்துட்டு இருக்க எல்லா வியூவர்ஸ்க்கும் ரொம்ப தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ வியூவர்ஸ். பை.